ரெண்டு குழந்தைங்களும் மெதுவா பறக்க ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நேரத்திலேயே ரெண்டு குழந்தைங்களும் நல்லா பறக்க கத்துக்கிட்டாங்க. அந்த சமயத்துல வானத்துல திடீர்னு கருமேகங்கள் சூழ்ந்துச்சு. அதோட பலத்த சுழல் காட்டும் காட்டு நோக்கி வந்துச்சு. மீனுக்குருவியோட ரெண்டு குழந்தைங்களும் ரொம்ப சந்தோஷமா பறந்துகிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த சுழல் காற்று மீனுவோட குழந்தைங்கள ரொம்ப தூரத்துக்கு கூட்டிட்டு போயிடுச்சு. மீனுக்குருவியும் தன்னால முடிஞ்ச அளவு சுழல் காற்றோட போராடி தான் குழந்தைங்கள பின்தொடர போச்சு. ஆனா மீனுக்குருவியால தன்னோட குழந்தைங்கள பார்க்க முடியல. அச்சச்சோ, என்னோட குழந்தைங்களை காற்று தூக்கிட்டு போகுது. நான் எப்படியாச்சும் என் குழந்தைங்களை காப்பாற்றி ஆகணும் அப்படின்னு சொன்ன மீனுக்குருவி ரொம்ப வேகமா தான் குழந்தைங்க போன திசையை நோக்கி பறந்து போச்சு. எங்க தேடியுமே மீனுக்குருவியால குழந்தைங்களை கண்டுபிடிக்க முடியல. அது அழுதபடியே ரொம்ப தூரமா தான் குழந்தைங்களை தேடி